to explain the basic features of the scheme. Mahatma Gandhi said that his goal was to wipe out every tear from every eye. In fact, Dr. Arvind Subramanian, the former chief economic advisor to the government, started his chapter in the Economic Survey by quoting these words. The poorest 20% of families are well known to anyone who lives in a village, who lives in a mohalla, in a town. It is only not known to people who never walk on the streets of India. We will identify the poorest 20% of India's families. That is about 5 crore families. And going by an average size of 5 members per family, this scheme will benefit 25 crore people in India. We believe that a scheme of this kind could not have been implemented, say, 20 years ago. It certainly could not have been implemented 40 years ago. Today, thanks to liberalization that was launched by a Congress government in 1991 and successfully taken forward by two UPA governments between 2004 and 2014, we believe that India, the Indian economy, has a capacity to implement such a scheme. We must first believe in our own capacity. The size of India's economy today is 200 lakh crore. And in nominal terms, this size will increase by about 12% every year. And in about 6 years, it will double. Therefore, in the 5-year period, starting in 2019 and ending with 2024, the size of India's GDP would have grown from about 200 lakh crore to close to 400 lakh crore. The expenditure of the government of India and the expenditure of all the states put together today is about 60 lakh crore. Revenues are growing at about 18%. Therefore, the amount available to the central government and the state government will practically double in about 5 years. So we believe India has the capacity to implement this program. And what is this program? We have taken into account all factors: incomes of different sections of the people, consumption patterns, what is required to keep a family above poverty. And after considering all the factors, those are numbers which are crunched. After considering all the factors, we have come to the conclusion that the government of India and the states should provide an income support of rupees 6,000 per month to each of the 5 crore families, which means 72,000 rupees a year will be provided to each family. The number that you should keep in mind is 72,000 rupees per year to a family, which works out about 6,000 rupees per month to every family. This is a standard amount which will be given to every family. We have consulted enough economists, enough experts on the subject, and all of them are broadly agreed that India has the capacity to implement a scheme of this kind. Of course, it has to be designed carefully. It has to be tested on the field. It has to be rolled out. And let me make it very clear,
In a country as large as India, and a scheme as ambitious as this will be rolled out in phases. It is not as though the new government assumes office on the 26th of May 2014. It will be rolled out on 27th of May 2014. The scheme will be rolled out in phases. Let me repeat this. The scheme will be rolled out in phases, and we will cover the 5 crore families in phases. As I said, there will be an expert committee to design the scheme, and at every stage, we will consult the expert committee before we move to the next stage. Now, I'm willing to take questions in English on the subject. If you want me to first say it in Tamil and then take questions, I'm willing to do that. You want me to முதல்ல தமிழ்ல சொல்ல விரும்புறீங்களா இல்ல கேள்விகள் பதிலா? கொஞ்சம் பொறுமையா இருங்க தம்பி, கொஞ்சம் பொறுமையா இருங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஒரு முக்கியமான திட்டத்தை, புரட்சிகரமான திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இந்த திட்டம் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே இதற்கு முக்கியமான இடம் தரப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய காரிய கமிட்டி இதற்கு ஒப்புதலை தந்திருக்கிறது. தேர்தல் அறிக்கை வெளியாகும் பொழுது இன்னும் இந்த திட்டத்தை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த திட்டத்தினுடைய முக்கிய அம்சங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் மகாத்மா காந்தியுடைய கனவை நனவாக்குவது. கடை மனிதனின் கண்களிலே வழியும் கண்ணீரை துடைப்பதுதான் நம்முடைய நோக்கம் என்று மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னார்கள். இந்தியாவிலே இன்னும் ஏழ்மை இருக்கிறது. மிக பெரும்பான்மையான மக்கள் இந்த ஏழ்மையிலிருந்து விடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் இந்த நாட்டிலே ஏழ்மை, வறுமை இருக்கிறது. அந்த குடும்பங்களை குறிவைத்து இந்த திட்டத்தை தயாரித்திருக்கிறோம். இந்தியாவிலே 5 கோடி குடும்பங்களுக்கு இந்த திட்டத்தினால் பயன் கிடைக்கும். ஒரு குடும்பத்தில் 5 உறுப்பினர்கள் என்று எடுத்துக்கொண்டால் 25 கோடி மக்களுக்கு இந்த திட்டத்தினுடைய பயன் கிடைக்கும். எல்லா குறியீடுகளையும் கணக்கிலே எடுத்து, எல்லா புள்ளி விவரங்களையும் கணக்கிலே எடுத்து, இறுதியாக நாங்கள் எடுத்துள்ள முடிவு என்னவென்றால், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆண்டுக்கு 72,000 ரூபாய் தர வேண்டும், அதாவது மாதம் 6,000 ரூபாய் தர வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கோம். இந்த திட்டத்தை வடிப்பதற்கு அறிஞர் நிபுணர் குழு அமைக்கப்படும். இந்த திட்டத்தை சோதனை காலம் என்று ஒரு காலம் இருக்கிறது. பிறகு படிப்படியாக 5 கோடி குடும்பங்களும் இந்த திட்டத்தின் உள்ளே கொண்டு வரப்படும். ஆட்சி பொறுப்புக்கு வந்த மறுநாளே இந்த திட்டம் அமலுக்கு வரும் என்று யாரும் சொல்லலை. படிப்படியாக 5 கோடி குடும்பங்களும் இந்த திட்டத்துக்குள்ளே கொண்டு வரப்படும். இந்த திட்டத்தை இந்த காலகட்டத்திலே செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்க முடியாது. நிச்சயமாக 40 ஆண்டுகளுக்கு முன்னால் இதை செயல்படுத்தியிருக்க முடியாது. 1991 சிறந்த பொருளாதார கொள்கையை காங்கிரஸ் கட்சி அமல்படுத்தியது. பிறகு 2004-2014 ஆகிய 10 ஆண்டுகளிலே இந்திய பொருளாதாரம் அபரிதமான வளர்ச்சியை அடைந்திருக்கிறது.
இந்த வளர்ச்சி தான் எங்களுக்கு நம்பிக்கையை தந்திருக்கிறது. இந்தியாவுடைய மொத்த உற்பத்தி 200 லட்சம் கோடி, ஆண்டுக்கு ஏறத்தாழ 12% வளர்ச்சியை அடையும். 5 ஆண்டுகளிலே ஏறத்தாழ 400 லட்சம் கோடியே இது எட்டும். அதேபோல் மத்திய அரசுடைய வருமானம், மாநில அரசுடைய வருமானங்கள், செலவினங்களை எல்லாம் கணக்கிட்டு பார்த்தால் இன்றைய வருமானம் என்பது 5 ஆண்டுகளிலே இரட்டிப்பாக்கிவிடும். ஆகவே இதை இந்த காலகட்டத்திலே செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. செய்ய வேண்டும் என்ற மன உறுதியும் இருக்கிறது, செய்ய முடியும் என்ற முழு நம்பிக்கையும் இருக்கிறது. ஆகவே தான் இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறோம். இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம். எப்படி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அறிவித்த போது இதை செயல்படுத்த முடியாது என்று சொன்னார்கள், செயல்படுத்தி காட்டினோம். அதே போல் இந்த திட்டம், குறைந்தபட்ச வருமான உத்தரவாத திட்டம், ஹிந்தியில் நியாய் நியூன்தமாயோ யோஜனா, தமிழிலே ஏழைகளுக்கு நீதி திட்டத்தை நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி அரசு, காங்கிரஸ் அரசு நிறைவேற்றும் என்ற உறுதியை காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சார்பிலே உங்களுக்கு நான் தருகிறேன். கொஞ்சம் அமைதியா இருக்கணும் தம்பி. யார் முதல்ல? I already told you about the funds. The size of our GDP and the scale of central government and state government's income and expenditure gives us the capacity to fund this program. When fully rolled out, mark my words, when fully rolled out, when all the 5 crore families are covered, it will cost us about 1.8% of GDP. சாத்தியம் என்று ரகுராம் ராஜன் சொல்லியிருக்கிறார். தவறாக ஒரு தர பெயரை பயன்படுத்தி தவறாக செய்தியை சொல்லாதீங்க. உரத்த குரலில் சத்தம் போட்டால் பதில் சொல்ல மாட்டேன். அடையாளம் காட்ட பிறகு பேசுங்க. ரகுராம் ராஜனுங்கிற பெயரை பயன்படுத்தினது தப்பு. ரகுராம் ராஜன் இந்த திட்டம் சாத்தியம். மிக கவனத்தோடு இதை வடிவமைத்து மிக கவனத்தோடு செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சத்தம் போட்டால் ஆல் குவெஸ்டன்ஸ் ப்ளீஸ் வெயிட். There is enough data. There is the SECC data. SECC data. There is data gathered by state governments in distributing ration cards. There is data farmers collected for the crop insurance schemes of the UPA government and the NDA government. There is data which is collected for the universal health care scheme of the UPA government and the Ayushman scheme collected by the NDA government. There is enough data, and we have enough talent in this country to analyze the data and identify the bottom 5 crore families. Just a moment, I'll point out now. I'm answering all questions, Sam. Yes. Yes. No, what we are saying is poverty is being eradicated, but at a very slow pace. When India became independent, roughly 90% of India was poor. Even about 2-3 decades ago, 70% of India is poor. Today we think the poverty line, according to various estimates, is about 20-22%. But there are still poor people. While we believe that growth is a tide that will lift all boats, we also believe
that we must make a direct frontal assault on poverty. And the best way to do that is for a cash transfer. See, this is not unknown in the world. What is a negative income tax? A negative income tax is a cash transfer. Many rich countries, many developed countries have given a negative income tax. So when India does a cash transfer, why should it create any more surprise when even developed countries give a negative income tax? Yes. What? No, it will not. See, there are some subsidies which have been designed to achieve specific objectives. For example, ICDS. I'm giving an example. ICDS is a subsidized scheme intended to address the issue of nutrition of early age children. That will not be scrapped. Therefore, there's no need to fear that subsidies which are achieved, which are designed to achieve specific targets, will be affected. And at the same level, Just a moment. Yes. Sir, yes. Assume any existing subsidies. That is a matter to be decided on the need and the merit of the subsidy. It's only when you are in government and you have all the data you can decide. But let me make it absolutely clear. Subsidies which have been granted to achieve specific social or economic objectives will not be affected. Let me repeat it. Subsidies which have been granted to achieve specific social and economic objectives will not be affected. Yes. Yes, the person behind. Tamil la kekkuradhaal kelunga. Even the Modi government also is providing. We appreciate your diligence and everything, but suppose if the Modi government comes, will you support your ideas to the Modi government regarding this part? It's cost money for the poor people. Tamil le, Angle le, Badal. Well, the Modi government is so wise and so omniscient that they will not take our advice. There is no Modi government. There is only Mr. Modi. If you believe there is a cabinet, if you believe there is a government, you are completely wrong. Come and stay in Delhi for 7 days and you will know there is only one person who is the government. That is Mr. Modi. He announced 15 lakhs into every bank account in 2014. Nobody asked him, where is the mat? Where is the calculation? Which expert have you consulted? Let me tell you a figure. In 2014, there were 100 crore bank accounts. 15 lakh into 100 crore bank accounts is 1,500 lakh crore. Nobody asked him, where is the mat? After he became Prime Minister, he said, I will double the farmer's income. His term as Prime Minister is going to come to an end in May. Nobody is even now asking him, have you doubled the farm income? Where is the mat to double the farm income? What is the calculation? Nobody is asking him. Therefore, Mr. Modi and his thoughts are in the stratosphere, and I am not competent to advise him. Sir, Arun Jaitley, sir. Yes. I am not competent to advise him. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலுக்கு முன்னால் ஒரு அறிக்கை வெளியிட்டோம். இப்போ 2019 தேர்தலுக்கு முன்னால் ஒரு அறிக்கை வெளியிடுறோம்.
இது வந்து எல்லா கட்சிகளுக்கும் பொருத்தமான விதியை ஒழிய காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் தனி விதி கிடையாது. மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு பிளஸ் ஸ்கீம், ஏற்கனவே வந்து கெரோசின் மானியம், விவசாயிகளுக்கான மானியம், உணவு மானியம்னு நாங்கள் ஆல்ரெடி 5.34 லட்சம் கோடி ரூபாய டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாகவே பண்ணிடுறோம். அப்படி இருக்கும்போது இதை புதுசாக எப்படி பண்ண முடியும் உங்களால்? இதுக்கான சாத்தியம் இருக்கு, ஆல்ரெடி இருக்கிற பெனிஃபிட் ஸ்கீம் எல்லாம் எராடிகேட் பண்ணால் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். பரவாயில்ல, 2009 நூறு நாள் வேலை திட்டத்தை அறிவித்த போது இது சாத்தியமில்லை என்று சொன்னவர் திரு அருண்ஜேட்லி, மறந்துடாதீங்க. மீண்டும் சொல்கிறேன், 2009 நூறு நாள் வேலை திட்டத்தை அறிவித்த போது இது சாத்தியமில்லை என்று சொன்னவர் தான் திரு அருண்ஜேட்லி. 2014 ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் ரூபா போடுவேன் என்று திரு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னபோது இது சாத்தியம் இல்லை என்று சொல்வதற்கு தயங்கியவர் திரு அருண்ஜேட்லி. அதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயின் வருமானத்தை இரட்டிப்பாக்குகிறேன் என்று சொன்னபோது இது சாத்தியம் இல்லை என்று சொல்ல மறந்தவர் திரு அருண்ஜேட்லி. அதனால் திரு அருண்ஜேட்லி அவர்கள் எது சாத்தியம் எது சாத்தியமில்லை என்று சொல்வதை பொறுத்து ஒரு திட்டத்தை நாம் மதிப்பிட முடியாது. சொல்லுமா சொல்லுமா. ஏழ்மை ஒழிய வேண்டுமென்றால் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு குறைந்தபட்ச வருமானம் வேண்டும், இல்லைன்னா ஏழ்மை ஒழியாது. மினிமம் வேஜஸ் ஆக்ட்னு ஒரு சட்டம் இருக்கு. எதுக்காக அந்த சட்டம் இருக்கு? இந்த ஊதியத்துக்கு குறைவாக யாருக்கும் ஊதியம் வழங்கப்படாது. இந்த ஊதியம் என்பது ஒரு மனிதனுடைய வேலைக்கு குறைந்தபட்ச ஊதியம். அதை போல இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு குறைந்தபட்ச வருமானம் வேண்டும். அந்த குறைந்தபட்ச வருமானம் முழுவதையும் அரசு தர முடியாது, அதற்கு ஆதரவு தர முடியும். அதனால தான் இந்த திட்டத்தினுடைய பெயர் மினிமம் இன்கம் சப்போர்ட் ஸ்கீம். குறைந்தபட்ச வருமானம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அரசு தருகிற உதவி, அரசு தருகிற மானியம். ஆக இந்தியாவில் எல்லா குடும்பத்துக்கும் ஒரு குறைந்தபட்ச வருமானம் இருக்க வேண்டும் என்று சொல்வது உயர்ந்த நோக்கம். இதை கேலி செய்பவர்கள் அல்லது இதை குறை சொல்பவர்களுக்கு இந்தியாவில் வறுமை ஒழியக்கூடாது என்ற நோக்கம். We are not the BJP. The BJP announces a PM Kisan program, not even in the last year, in the last month of the last financial year. We are not like that. We said we will roll it out after design and testing. We will roll it out and it will be fully rolled out. And it will be fully rolled out. You did not follow my words. Fully rolled out in the and to cover 5 crore people. It may be, it will do much earlier. Sir, but is the burden of the GDP lesser if it's rolled out in the last year given that it was much more? See, we are calculating as a percentage of GDP. At any given time, at any given time, it will not cross 2% of GDP. In fact, our calculations show at any given time it will be only about 1.8% of GDP. Sir, at any given time. Sir. Satam podaru kedu satam podaru. Ah, yes. Sir, the Congress is indraya tittathin padi therdal arikai achile irikkirathu. எனக்கு தெரிந்தவர ஏப்ரல் மாதம் 2 என்று நாள் குறித்திருக்கிறார்கள். ஒரு நாள் முன்னப்பின் இருக்கலாம், ஒரு நாள் முன்னப்பின் இருக்கலாம். இவ்வளவு நேரம் சொன்னேன், இது வந்து தர்மம், இது அறம், திஸ் இஸ் அ மோரல் டியூட்டி. இதில் உடன்பாடு உள்ளவர்கள் தான் எங்களுடைய திட்டத்தை ஆதரிப்பாங்க. இதில் உடன்பாடு இல்லாதவர்கள், இந்த நாட்டில் வறுமை ஒழிய வேண்டாம், ஏற்றதாழ்வுகள் ஒழிய வேண்டாம் நினைக்கிறவங்க இதற்கு எது வேணாலும் பட்டம் சூட்டலாம். இது 21 நூற்றாண்டின் அறம்,
This is the moral duty of every government in the 21st century. யார் காரணம்னா எல்லா அரசுகளும் காரணம், எல்லா அரசுகளுக்கும் வாக்களித்த மக்களும் தான் காரணம். இது என்ன கேள்வி? இது 90% வறுமை இருந்தது, அதை 70% குறைச்சிருக்கோம், 20% குறைஞ்சிருக்கு. அதை பார்க்கறது கிடையாது. இந்த 20% குறைப்பதற்கு, இறுதியாக ஒழிப்பதற்கு ஒரு புரட்சிகரமான திட்டத்தை அறிவித்தா இது யார் காரணம்ங்கிற கேள்வி கேட்டாங்க. எல்லாரும் தான் காரணம். நீங்களும் காரணம், நானும் காரணம், உங்கள் தாய் தந்தையரும் காரணம், என் தாய் தந்தையரும் காரணம். பொருளாதார குழுவி தான் இதற்கு காரணம். கடந்த இருபது ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சி பதவியில் இருந்தது 10 ஆண்டுகள், காங்கிரஸ் அல்லாத கட்சிகள் பதவியில் இருந்தது 10 ஆண்டுகள். அதை மறந்துடுறீங்க. கடந்த 20 ஆண்டுகள் எடுத்துக்கோங்க. 1991 பிறகு தான் வறுமை மழமழன்னு குறைஞ்சிடும். 2004-2014 ஏறத்தாழ 14 கோடி மக்களை வறுமை கோட்டுக்கு மேலே உயர்த்தியிருக்கிறோம். இதை ஐநாவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது, உலக வங்கியும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது, எல்லா பொருளாதார நிபுணர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக காங்கிரஸ் கட்சியை மட்டும் குறை சொல்ல முடியாது. எல்லா அரசுகளும் வறுமை ஒழிப்பதற்கு முயற்சி எடுக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. காங்கிரஸ் கட்சியும் பல முயற்சிகளை எடுத்தது. இது காங்கிரஸ் கட்சி பல வெற்றிகளையும் அடைந்தது. ஆனால் இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே மக்கள் இருக்கிறார்கள் என்பது நம்ம எல்லாருக்கும் ஒரு களங்கம். அந்த களங்கத்தை துடை தெரிவதற்காகத்தான் இந்த திட்டம். ஒரு கேள்விக்கு பதில் பதில் சொல்லுவோம், எனக்கு மறந்துட போது அப்புறம் கேள்வி. இதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் பல பகுதிகள் இருக்கிறது. தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு உருவாக்குவது, வேளாண்மை துறை வளர்ச்சி, எல்லாத்துக்கும் பல பகுதிகள் இருக்குது. ஒரே நாளில் அந்த செலவினங்கள் கிடையாது. ஒரு அரசு என்பது 5 ஆண்டுகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஆக கல்விக்கு 6% GDPனா முதல் நாள் அல்ல, 5 ஆண்டுகளில் 6% என்ற எல்லையை எட்டும். அதே மாதிரி மருத்துவத்துறைக்கு 5 ஆண்டுகளில் 3% என்ற எல்லை எட்டும். ஆக 5 ஆண்டுகளை தான் பார்க்கணுமே ஒழிய முதல் நாளே இந்த செலவினங்கள்னு நினைக்கிறது தப்பு. I want him to answer one question. Does he support the scheme or does he oppose the scheme? I'm asking him a direct question. Mr. Finance Minister, do you support Nyai or do you oppose Nyai? Please answer yes or no, and then we'll answer other questions. Sir, one more question, sir. Sir, you've been highly critical about the state don't lower your voice. I'll ask you. Yaar idu varaiku kelvi kekkala inda kelvi Congress kekki aachikku vanda meet sambandhathukku enna mudiyum illa adhu adala innor naal innikku idu mattum dhaan adhukku badhil solren innor naal just a moment please don't yaar kelala kekkada kelvi 5 ஆண்டுகளுக்குள் ரோல் அவுட் ஆகும் சொன்னாங்க. செலவு என்பது அதை, இந்த பணத்தை வாங்கிட்டு மக்கள் செலவழிப்பாங்க இல்லையா, நம்ம கொடுக்கறத செலவழிப்பாங்க. செலவழிக்கும் பொழுது உற்பத்தி பெருகும். பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு கட்டுரையில் குறிப்பிட்டிருக்காரு, when you transfer money it will remonetize the economy of the poorest sections. இன்னைக்கு கடை நிலையில் இருக்கிற 5 கோடி குடும்பங்களுக்கு செலவழிப்பதற்கு பணம் கிடையாது. ஆகவே தான் போதுமான உணவு வாங்க முடியல, போதுமான உடை வாங்க முடியல, போதுமான மருத்துவ வசதி கிடைக்கல, நல்ல பள்ளிக்கூடத்தில் பிள்ளையை சேர்க்க முடியல. பல காரணங்களுக்காக அவர்களுடைய கன்சம்ஷன், நுகர்வு மிக குறைவாக இருக்கிறது. அவர்கள் செலவழிக்கும் பொழுது உற்பத்தி பெருக்கும். உற்பத்தி பெருகி, உற்பத்தியும் பெருகி, செலவும் பெருகினால்தான் பணவீக்கத்துக்கான ஆபத்து ஏற்படாது.
இல்லை முதல்ல எல்லாரும் ஒரு ஒரு ரவுண்டு முடிச்சிட்ட பிறகு ஃபர்ஸ்ட் ஒரு தடவை கேட்காதவங்க யார் இது ஃபர்ஸ்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஓவர்னு இவர் ஐபிஎல் அம்பையர் மாதிரி இவரே சொல்கிறார். யார் முதல்ல எல்லாரும் யார் கேட்காதவங்க இது வரைக்கும் அங்கே ஒருத்தர் கேட்காதவர் இருக்காரு கேளுங்க கேளுங்க கேளுங்க. No, no, let's talk about MISP. Let's talk about MISP. Only MISP today, please. Only this subject, MISP. We'll come back to other subjects another day. முதல் தடவை கேட்காதவங்க தொடர்ந்து இது போல வீடியோஸ் பார்க்கறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.